காயங்களுக்கு மருந்து இந்த அழகு தாவரமா? இதை தமிழில் பால்சம் செடி, காசி தும்பை செடி அப்படின்னு சொல்கிறோம். இங்கிலீஷில் பால்சம் பிளான்ட் அப்படின்னு இதுக்கு பேர் இருக்குது. இதோட பொட்டானிக்கல் நேம் பார்த்தீங்கன்னா இம்பேசன்ஸ் பால்சமினாங்க. இந்த பூக்கள் பாருங்கள், ஒரு இலைகளுக்கு கிளையும் பூக்கள் அப்படியே அழகாக பூத்திருக்கும். கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா வெளியே டார்க் பிங்க், அதுக்கடுத்து ஒரு பர்பிள், அதுக்கடுத்து ஒரு லைட் பிங்க் கலரில் இருக்கும். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கனால தான் இது நிறைய வீட்டில் அழகு தாவரமாக வளர்க்குறாங்க. ஆனால் இதில் நிறைய மருத்துவ குணங்கள் கூட இருக்குங்க. இந்த பூக்கள் எடுத்து அரைச்சி அது கூட தேங்காய் எண்ணெய் சேர்த்து தீப்புண் இருக்க இடத்துல தடவிட்டு வரும்போது தீப்புண்ணால் ஏற்படக்கூடிய வலி குறையிறதா சொல்லப்படுது. இந்த இலைச்சாறு எடுத்து மருக்கள் மீது ரெகுலராக பூசிட்டு வரும்போது மருக்கள் உதிர்ந்து தானாகவே விழுந்துறதாகவும் சொல்லப்படுது. உங்கள் வீட்டில் இந்த செடி இருக்கா? இதுக்கு முன்னாடி இந்த டிப்ஸ் எல்லாம் தெரியுமா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஃபைனலி தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பி ஹாப்பி வித் நேச்சர்.